Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna. Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜாயின் பண்ணியிருக்க டியோட்டிஸ் அத்தனை பேருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி யுகாதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, நம்ம இன்னைக்கு செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இஸ்கான் பெங்களூரு நம்மளோட டெம்பிளில் இருக்கிற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களுக்கு நம்மளோட வந்தனத்தை ஃபஸ்ட்டு சமர்ப்பிச்சுக்கிட்டு நம்மளோட செஷனுக்குள்ளே நம்ம போகலாம். பிரணத்தி சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஜானாஞ்சனேஷலாக்கிய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायति देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे हैप्पी कृष्ण. उगादी। हैप्पी उगादी माताजी. हरे कृष्णा. நம்மளோட இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியா பிரபுதா அவங்களுக்கு நம்மளோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுப்போம். நம்மளோட ஜெயபாதகா சுவாமி குரு மகாராஜ் அவங்களுக்கு நம்மளோட வந்தனத்தை தெரிவிச்சுப்போம். அப்புறம் நாமநிதிஷ பிரபுஜி, என்என்டி பிரபுஜிக்கு நம்மளோட கோவிலோட ஃபவுண்டர் ஹெட் அவங்க தான், அவங்களுக்கு நம்மளோட பிரணாம்ஸை தெரிவிச்சுப்போம். இன்னைக்கு செஷனுக்குள்ள நம்ம போகலாம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, நம்ம 11th டே வந்துட்டோம். ஓகேவா? பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒரு ஞானம் ஒரு ஞானமா சொல்லி கொடுத்து அவங்களோட சக்தி எல்லாம் என்னென்ன, அவங்க இதுலெல்லாம் வந்து அவங்க தன்னை விரிவங்கம் படுத்திட்டு இருக்கிறாங்க. பகவான் எந்தெந்த பொருளெல்லாம் எப்படியெல்லாம் தன்னோட பவரை காமிச்சிருக்கிறாங்க, எந்த மாதிரி ஐக்கியமாக இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம போன சாப்டரில் பார்த்தோம். உங்களுக்கு நேற்று அந்த லிஸ்ட் என்னால் சொல்ல முடியாததுனால ஸ்வேகம் மாதாஜி குரூப்பில் போட்டிருந்தாங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜட உலகத்தில் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் பகவான் எந்த மாதிரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் உங்களுக்கு அதை பார்த்து புரிஞ்சிருந்திருக்கும். ஓகேவா? ஸோ அந்த சாப்டரில் வந்து அர்ஜுனன் கேட்டதுக்காக அவங்க சொன்னது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட எண்ணிலடங்காத சக்தியில் ஒரு சிறு பொறி தான் சொன்னாங்க. ஓகேவா? ஒரு சிறு துளி தான் அவங்க சொன்னது. இது எல்லாம் வந்து அவங்க பகவான் வந்து வாயால் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் இப்போ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு ஒரு விருப்பம் வருது. அதை பார்க்கணுங்கிறதுனால அர்ஜுனன் வந்து கேட்குறாங்க, வாயை விட்டு கேட்குறாங்க. ஏன்னா அர்ஜுனனுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த சதுர்ஸ்லோகி 10வது சாப்டர்ல அந்த 4 ஸ்லோகங்கள் பகவான் வாயிலேருந்து கேட்ட உடனே அர்ஜுனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆதி மூலம் அவர் தான். பகவான் கிட்டேருந்து தான் வந்து எல்லாமே வருது.
ஹீஸ் த ஒன் அண்ட் ஒன்லி பர்சன் பகவான் தான். அவங்க பரமபுருஷ பகவான். அவங்க தான் எல்லா காரணத்துக்கும் காரணம். அவங்க தான் எல்லாத்துக்கும் ஆதி மூலம் அப்படிங்கிற விஷயம் அர்ஜுனனுக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சோடனே அர்ஜுனனுக்கு கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்களாம். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு நண்பர், அப்புறம் வந்து உறவினர், ஓகேவா? முதல்ல உறவினர், அப்புறம் ஃப்ரெண்ட் ஆனாங்க, அப்புறம் மறுபடியும் அவங்களோட தங்கையை திருமணம் பண்ணதுனால உறவினர் ஆனாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட. பகவத்கீதை சொல்ல ஆரம்பித்து சீடனும் ஆனாங்க. தன்னை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பகவானை பற்றி ரொம்ப நெருங்கி தெரிஞ்சுக்க அந்த ஆர்வம் மேலிட மேலிட நிறைய விஷயங்கள் பகவான் சொல்ல சொல்ல, இவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு நபருக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், ஒரு தொண்டனா இருக்கிறோம், அப்படி ஒரு பகவானுக்கு நம்ம ஒரு பக்தனா இருக்கிறோம் அப்படின்னு அர்ஜுனனுக்கு ஒரு பெருமை வந்துருச்சாம். ஹி ஃபீல் so ப்ரவுட் பீங் an associate வித் பகவான். பகவானோட கூட இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பெருமை வந்திருக்குது. அந்த சந்தோஷத்துல பகவானை வந்து இதை செய்ய சொல்லி அர்ஜுனன் கேட்குறாங்க, விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்க. ஓகேவா? இதுல விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறதோட இல்லாம ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்க. அன்மியூட்ல இருந்தீங்க அப்படின்னா மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஆனந்தி மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க. எஸ், தேங்க்யூ. காசுல இருக்கா ராஜேஷ்? எஸ், தேங்க்யூ. ஸோ இதில் விஸ்வரூப தரிசனம், இதில் வந்து என்ன என்ன இதில் பகவான் காட்ட போகிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த உடலுக்குள்ள விராட் ரூபத்துக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பகவான் காட்ட போகிறாங்க. அதை பார்த்துட்டு அர்ஜுனனுக்கு வந்து வியப்பு மேலிடும். ஓகேவா? அவ்வளோ ஒரு வியப்பு இருக்கும், அப்புறம் ஒரு பயமும் வரும். பக்தி கூட கொஞ்சம் மாறி போய் பயம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பயத்தை பார்த்துட்டு அர்ஜுனன் அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இந்த ரூபத்தை பார்க்க எனக்கு பயமா இருக்கு. ஸோ நீங்கள் பழைய ரூபத்துக்கே வந்துருங்க, நான் உங்களை எப்பவுமே பார்க்குற இந்த கிருஷ்ண ரூபத்துக்கு வாங்க அப்படின்னு. பட் போனஸாக அர்ஜுனனுக்கு பகவான் என்ன காட்டுவாங்க அப்படின்னா, 400 ரூபம். ஓகேவா? பகவானுடைய 4 கை ரூபத்தையும் காமிச்சிட்டு, அப்புறம் 2 கை அந்த புல்லாங்குழல் ஊதக்கூடிய அந்த சௌமிய வப்பூர் அப்படின்னு அந்த ரொம்ப மிகழகான அந்த ரூபத்தை, ஷியாமல சுந்தர ரூபம் இருக்குல்ல, அதையும் காட்டுறாங்க. இது ஃபுல்லாக நம்ம இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். பகவானை 3 விதத்தில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஒன்று விராட் ஸ்வரூபம். விராட் ஸ்வரூபம் வந்து ரொம்ப ஈஸியா அப்படின்னா கிடைக்காது. பகவானோட விராட் ஸ்வரூபம் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைச்சது. ஓகேவா? அது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்காது. இங்கே இந்த இடத்துல அர்ஜுனுக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா, இந்த பௌதிக உலகத்தில் அர்ஜுனன் தன்னுடைய சந்தேகத்தை போக்கிக்கிறதுக்காக பகவானை பார்த்து இந்த இந்த விராட் ஸ்வரூபத்தை பார்க்கறதுக்காக கேட்டாங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி வேற எப்பயாவது நம்ம வந்து விராட் ஸ்வரூபத்தை வேற யாரும் பார்த்தாங்களா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும்ல. யசோதாம்மா வந்து கிருஷ்ணரை வந்து குழந்தையா இருக்கும்போது கிருஷ்ணர் மண்ணை சாப்பிட்டுட்டாருன்னு சொல்லிட்டு மற்ற கோபி குழந்தைங்கள்லாம் போய் சொல்லுவாங்கல்ல, சொன்னோன்னு உடனே வாயை திறந்து காமின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரோட வாயை திறந்து யசோதம்மா பார்ப்பாங்கல்ல, அப்போ வந்து அவரோட வாய்க்குள்ள வந்து அண்ட சராசரம் பூரா தெரியும். அது ஃபுல்லாக அவரால் படைக்கப்பட்ட அத்தனை பிரபஞ்சங்களையும் யசோதம்மாவால் அங்கே பார்க்க முடியும். அப்புறம் அதில் அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் என்ன நடக்குது, அந்த அந்த கோகுலத்தில் யசோதாம்மா கிருஷ்ணரோட வாயை திறக்க சொல்லி அவங்க வாய்க்குள்ளே பார்க்கறது, அந்த விஷயமும் அந்த வாய்க்குள்ளே தெரியுது. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு மயக்கமே வந்துடுது. ஓகேவா? இப்படி ஒரு அண்ட சராசரத்தை காட்டக்கூடிய ஒரு தெய்வீக குழந்தையா தன்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி யசோதாம்மாவுக்கு மயக்கமே வந்துடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் நம்ம வந்து பகவானோட விராட் ஸ்வரூபத்தை காமிச்சிருக்காங்க. அது கூட விராட் ஸ்வரூபம்னு சொல்ல முடியாது. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த அண்ட சராசரத்தோட தரிசனத்தையும் என்ன காமிச்சாங்க. வேற எங்கே பார்த்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனன்ட்ட போய் தூது போறாங்கல்ல, இந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல இது நடக்குது. குருக்ஷேத்திர போர்க்களத்துல விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனன் கேட்கறதுனால காட்டுறாங்க. பட் துரியோதனனுக்காக தான் ஸ்வயமா இவங்களை பகவானே வந்து இந்த விராட் ரூபத்தை காட்டுவாங்க. ஏன் அப்படின்னா, அதை பார்த்து கிருஷ்ணர் அவ்வளோ பெரிய ஒரு சர்வ வல்லமை உடையவர் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுட்டாவது துரியோதனன் வந்து போர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கைவிட்டுருவாங்க கௌரவர்கள் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல வச்சு அவங்க காட்டுவாங்க. ஹஸ்தினாபுர அரண்மனையில் வச்சு காட்டுவாங்க. ஆனால் அதை நம்ப மாட்டாங்க. யாருக்கு தெரியும்,
பக்தனுக்கு தான் தெரியும். பகவானோட அந்த ரூபம் வந்து பக்தனால தான் புரிஞ்சுக்க முடியும். பட் துரியோதனன் வந்து எப்பவுமே துவேஷம் பாராட்டக்கூடிய தன்மையுடையவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியல அப்படின்னா, பகவானோட இந்த விராட் ஸ்வரூபம் காண கிடைக்காத அரிய ஒரு விஷயம் இதை நமக்கு காட்டுறாங்கங்கிறது தெரியாததுனால, இது ஏதோ மேஜிக், ஏதோ ட்ரிக் பண்றாங்க, ஓகேவா, நம்மள இந்த இடத்துல வந்து பயமுறுத்துறதுக்காக கிருஷ்ணரால செய்யப்பட்ட ஒரு ட்ரிக் அப்படின்னு நினைச்சிட்டு அதை விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து பகவான் வந்து தன்னோட விராட் ரூபத்தை காமிச்சதா நமக்கு அங்கங்க குறிப்புகள் இருக்குது. ஜராசந்தனுக்கு காமிச்சாங்க. முச்சுக்குந்த சக்கரவர்த்தின்னு அது பாகவதத்துல வரக்கூடிய கதை அது. அவரு வந்து ஆம், சின்ன கதை தான், அதை மட்டும் சொல்லிடுறேன், ஒரு 2 மினிட்ஸ் கதை. அவரு வந்து தேவர்களுக்காக ரொம்ப வருஷ காலம் போர் புரிஞ்சுட்டு, அவ்வளோ வருஷம் போருக்கு அப்புறம் நான் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், நான் தூங்கியே ஆகணும் அப்படின்னு கேட்டோன்னே, உடனே என்ன செய்றாரு பகவான், நீ வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள காட்டுல ஒரு குகையில போய் நீ வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் படுத்து தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அவரும் போயிட்டு போய் ரெஸ்ட் எடுத்துடுறாரு. அஹ் கால்யவான் அப்படின்னு ஒருத்தவனை வந்து பகவான் வந்து அந்த நேரத்துல என்ன பண்ணியாலும் சம்ஹாரம் பண்ணி ஆகணும். ஆனா அந்த கால்யவான் வந்து யாரால சம்ஹாரம் பண்ணப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம், ஒரு ஒரு ரொம்ப நாளா அந்த கண் ஒளி, அந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு கண் படைச்சவங்களால தான் அவன் கொல்லப்படணும். அப்படிங்கும்போது பகவான் என்ன செய்வாங்களாம், அந்த காளியவனுக்கு வந்து தூங்கிட்டு இருக்காங்கல்ல, ரொம்ப நாளா முசுகுந்த சக்கரவர்த்தி தூங்கிட்டு இருக்காங்கல்ல, தூங்குறதுனால அவரோட கண்ணோட அந்த திவ்யமானது பாதுகாக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ பல நாள் தூங்கிட்டு அந்த கண்ணை விரிக்கும் போது அந்த கண்ணுக்குன்னு ஒரு சக்தி கிடைக்கும்ல, அந்த சக்தியால காளியவானை அழிச்சிடலாம் அப்படின்னு பகவானுடைய திட்டம். ஏன்னா பகவானோட திட்டம் வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம அதுதான் சொல்லியிருக்கோம் இல்ல, அச்சிந்திய சக்தி. பகவானோட விஷயங்கள் எதுவுமே நம்மளோட புத்திக்கு எட்டவே எட்டாது. ஸோ காளியவான் வந்து பகவானை துரத்திட்டே வராங்க. பகவான் என்ன செய்கிறான், கிருஷ்ணர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ளே வந்து அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த குகை எங்கே முசுகுந்த சக்கரவர்த்தி படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரோ அந்த அதுக்குள்ளேயே வந்துடுறாரு. பின்னாடியே துரத்திட்டே வர இந்த அசுரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த குகைக்குள்ளே வந்துடுறான். வந்துட்டு பகவானை எங்கன்னு உள்ளர வந்து தேடுறான். அப்படி தேடும்போது அங்க பெருசா, ஏன்னா ரொம்ப நாளா முசுகுந்த சக்கரவர்த்தி தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் மேலெல்லாம் ஃபுல்லா முடியெல்லாம் நிறைய ரோமங்கள் முளைச்சிடுது. அப்புறம் அவரை சுத்தி நிறைய புதர்கள்லாம் மண்டிடுது. நிறைய எறும்பு கூட்டம் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் அவரை பார்த்தாலே ஒரு மாதிரி அந்த லுக் எப்படி இருக்கும் அப்படின்னா, பல நாளா தவம் செய்றவங்களோட லுக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இது யார் இது குறுக்க இந்த மாதிரி ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு காலால எட்டி உதைச்சிட்டு கிருஷ்ணரை தேடிட்டு காளிவான் போறான். ஏன்னா அவனுக்கு இருக்கிற கோபம், பகவான் நம்மளை இந்த அளவுக்கு அலைய விடுறாங்களே, கிருஷ்ணர் இந்த அளவுக்கு அலைய விடுறாரே, ஒரு சண்டையை நின்று போட மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்துல இங்க உட்காந்துட்டு இருக்கிறவரை இடிச்சு தள்ளவும், இவர் தூங்குறாருல்ல, தூங்குறவர் வந்து சட்டுன்னு முழிப்பு விழிச்சு என்னை யார் இப்ப டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு கண்ணை விரிக்கிறாருல, அப்ப அவரோட கண்ணுல சக்தி தேக்கமா இருக்குல்ல, அந்த சக்தியானது வந்து காளிவான் மேல பட்டு எரிச்சு அவன் சாம்பல் ஆயிடுறான். ஓகேவா. அப்ப வந்து அப்புறம் அந்த நடந்த விஷயங்களை காமிக்கிறதுக்காக பகவான் அந்த இடத்துல வந்து ஸ்வயம் தோன்றுறாங்க. 4 கை ரூபத்துல தோன்றாங்க, சதுர்புஜ. ஓகேவா. ஸோ இப்படி இந்த மாதிரி ரொம்ப ரேரா தான் அங்கங்க தான் பகவான் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னுடைய ரூபங்களை காட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி L2 L3 பாகவதம் எல்லாம் படிக்கும் போதெல்லாம் நீங்க அதை ரிலேட் பண்ணி பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை கதைகள் சொல்றது. ஸோ கதையை கேட்டுட்டு விட்டுட்டு போயிடாதீங்க. ஸோ இது நீங்கள் கண்டினியூஸாக இந்த பாத்தில் வந்துட்டே இருக்கணும்னு அந்த கதைகள் எல்லாம் நீங்கள் அங்கங்கே ரிலேட் பண்ணி பார்த்துக்கணும். ஞாபகம் வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா. ஸோ இந்த மாதிரிலாம் நமக்கு பக்தர்களுக்கு பகவான் வந்து அங்கங்கே ரூபங்களை காமிச்சிருக்கிறாங்க. இப்போ அர்ஜுனனுக்காக காமிக்கிறாங்க. அர்ஜுனன் கேட்குறாங்க. 11.8 ஸ்லோகா என்ன சொல்லுது அப்படின்னா, நத்துமாம் சக்கியசே திருஷ்டும் அனேனைவ ஸ்வச்சக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு பஷ்யமே யோகம் ஐஸ்வரம். சாதாரண கண்கள், ஸ்வச்சக்ஷுஷா, உன்னுடைய சாதாரண கண்களால இதை பார்க்க முடியாது. ஸோ அதனால நான் உனக்கு திவ்யமான கண்களை தரேன். ஓகேவா. அர்ஜுனன் கேட்டுறாங்க. அர்ஜுனன் கேட்டதெல்லாம் அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல வருது. இதுக்கு பகவான் கொடுக்குற ரிப்ளை தான் வந்து 11.8வது ஸ்லோகம். என்ன அப்படின்னா, உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. அர்ஜுனன் கேட்ட உடனே பகவான் ஒத்துக்கிறாங்க பாருங்க, காட்டணும்னு. அப்படி இருக்கு ஒரு பக்தனோட
வேண்டுகோளுக்கு பகவான் உடனே செவி சாய்க்கிறார் பாருங்க. ஓகேவா? ஏன்னா பிறழாத மனத்தோட எப்பவுமே பக்தி செய்யக்கூடிய பக்தருக்காக கடவுள் எப்பவுமே பகவான் எப்பவுமே இந்த நிப்பார்னு ப்ராமிஸ் பண்றாங்கல்ல. அவங்கள நான் கைவிட மாட்டேன், அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுப்பேன், அவங்கள்ட்ட இருக்கிறத பாதுகாப்பேன், இதெல்லாம் சொல்லிட்டு தானே வந்திருக்காங்க. ஸோ அதனால அர்ஜுன் தைரியமா அங்கே கேட்குறாங்க. பட் அர்ஜுனனுக்காகவா கேட்குறாங்க? அர்ஜுனனுக்கா நம்ப முடியல பகவானுக்கு எல்லாம் தெரியும், அவங்க தான் ஆதி மூலம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அர்ஜுனனுக்கு தெரிஞ்சும் அப்புறம் ஏன் மாதாஜி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் தனக்காக இதை கேட்கவே இல்லை. இதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஜீவராசிகள் அத்தனை பேரும் இது மாதிரி ஒரு ரூபத்தை பார்த்தா இது வந்து பகவானால மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருமே புக்கில் எழுதியிருக்கிறத வச்சு நமக்கு என்ன பண்ண முடியாது அப்படின்னா, இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, எனக்கு ப்ரூஃப் வேணும் கேட்போமா? நம்ம எல்லாருமே கேட்கக்கூடிய டைப்பா, எனக்கு ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு. ஸோ ஒரு ப்ரூஃபாக தான் அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல இதை நிலைநாட்ட விரும்புகிறாங்க. ஓகேவா? பகவான் இந்த மாதிரி ரூபத்தை காமிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பின்னாடி பின்னாடி வரக்கூடிய மக்கள்லாம் இந்த மாதிரி ஒரு ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் தான் கடவுள் நான் தான் கடவுள்னு எத்தனையோ பேர் என்ன பண்றாங்க, போலியான முகமுடியோட வர்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் அப்படியா நீ தான் கடவுளா அப்படின்னா, துவாபரக எண்டில் வந்து குருஷேத்திர போர்க்களத்துல பகவான் வந்து ஒரு விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சாங்க, நீயும் அந்த மாதிரி ஒரு ரூபத்தை காமி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்கலாம். அதை அவங்களால பண்ண முடியுமா? முடியாது. ஓகேவா? ஸோ ஒரு ஸ்ட்ராங் ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனன் நமக்காக கேட்டு வச்சது தான் இது. ஆனால் இது என்ன ரூபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பௌதிக உலகத்தில் சம்பந்தப்பட்டது, இது ஆன்மீக உலகத்து ரூபம் கிடையாது. இது இது விராட் ஸ்வரூபம், இங்கே மட்டுமே நடந்தது. அப்புறம் இன்னொன்று, இது வந்து டெம்பரவரி ஆனது. ஓகேவா? இதை வந்து பக்தர்கள் எல்லாரும் இதை காண விரும்ப மாட்டாங்க. ஓகேவா? இதை பக்தர்கள் யாரை காண விரும்புவாங்க அப்படின்னா, பகவானோடைய மிக அழகான அந்த திருமுகத்தை தான் காண விரும்புவாங்க. இது கொஞ்சம் பயம் கொள்ற மாதிரியான வடிவம் இது. ஓகேவா? அப்புறம் இதை எல்லாரையாலையும் பார்க்கவும் முடியாது. அர்ஜுனனுக்கு பகவானே சொல்லிட்டாங்க, உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது, எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன், பவர்ஃபுல் ஐஸ். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு கண்களை தருகிறேன், எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். போன சாப்டர்லாம் கேள் அப்படின்னு சொன்னார், எல்லாத்தையும் கேட்க சொன்னாங்க. இந்த தடவை வந்து விஷுவல் ட்ரீட் கொடுக்குறாங்க, ஐஸ்வர்யத்தை பார் அப்படிங்கிறாங்க. இந்த திவ்யமான கண்களை தருகிறேன்னு பகவான் சொன்னதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல நீங்க புக் வாங்குங்க. புக் வாங்கிட்டு முன்னாடி இருக்க ஸ்லோகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பகவான் அர்ஜுனன் எப்படி கேட்டிருப்பாங்க அப்படின்னா, கமலபத்ராட்ச அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கூப்பிடுவாங்க. சொல்லியிருக்கேன்ல, ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு மீனிங் கண்டிப்பா உண்டு. அர்ஜுனன் ஒரு பேர் சொல்லி பகவானை கூப்பிட்டாங்க அப்படின்னா, ரிஷிகேஷா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா, என்னால மனசை அடக்க முடியல, புலன்கள் அடக்க முடியல, நீங்க எப்படி அடக்கி இருக்கிறீங்க, உங்களை மாதிரியான ஒரு பக்குவம் என்னோட இந்த ஜீவராசியான எனக்குள்ளேயும் வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? அதே மாதிரி பிரித்தாவின் மகனே, பகவான் அதே மாதிரி திருப்பி குடாகேஷா இந்த மாதிரிலாம் கூப்பிடுறது எதுக்கு, தனஞ்சயனே அப்படின்னு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்தந்த டயத்துல அர்ஜுனனுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை போக்குறதுக்காக, அசுரத்தரமான சந்தேகங்கள்லாம் எனக்கு வருதே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பகவானை கால் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து கமலபத்ராட்சக் அவரு தாமரை மாதிரி கண்கள் உள்ள பகவானே, நீங்க எனக்கு இந்த சந்தேகத்தை தீர்த்து வைங்க, உங்களுடைய திவ்ய ரூபத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்டோன்னே, கண்ணை மீன் பண்றாங்களா, உடனே கண்ணு தான் தேவை, திவ்யமான கண்கள் தேவை என்னுடைய ஐஸ்வர்யத்தை பார்க்கறதுக்கு. ஸோ நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். அர்ஜுனன் வேண்டுகோள் எதுக்காக இதை கேட்டாங்கங்கிறது இந்த இடத்துல வருது பாருங்க. அர்ஜுனன் தனக்காக கேட்கவில்லை, ஏன்னா அவங்க நம்பிட்டாங்க, நம்பினதான் பரம்பிரம்ம பரம்தாம புருஷம் பரமம் சொன்னாங்கல்ல அந்த ஸ்லோகா. ஸோ பகவான் தான் பரம்பிரம்மம்னு தெரிஞ்சிருச்சு. அவர் இருக்கக்கூடிய தாமம், தாமம்ங்கிறது அவருடைய இடம், அவர் வாழக்கூடிய அந்த இடம், அதுதான் பரமான இடம்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அனாதிம் அஜம் அவ்யயம், அவரால் கொடுக்க முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற அத்தனை விஷயமும் அர்ஜுனனுக்கு தெரிஞ்சும் அர்ஜுனன் ஏன் கேட்குறாங்கன்னா, தனக்காக கேட்கவில்லை, கடவுள் என்று சொல்லிக் கொள்ளும் போலிகளை இனம் காணவே விஸ்வரூபத்தை காட்டச் சொன்னான். ஓகே, நான் தான் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபியூச்சர்ல வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக, ஓகேவா, அவங்களால அதை பண்ண முடியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணும்ல, அதுக்காக இங்க அர்ஜுனன் காட்ட சொன்னது. சாதாரண மனித கண்களால் இறைவனை காண முடியாது, திவ்ய திருஷ்டி அதாவது தெய்வீக பார்வை அதற்கு அவசியம். ஓகேவா? சாதாரண கண்களால வந்து பகவானை இடம் காண முடியாது. அதனாலதான் என்ன கேக்குறாங்க, ஒரு திவ்ய திருஷ்டி இருந்தாதான் பகவானை விஸ்வரூப தரிசனத்துல பார்க்க முடியும். பகவானும் கொடுத்துட்றாங்க, உனக்கு நான் அந்த கண்ணை தரேன், நீ என்னை பார் அப்படின்னு சொல்லி. இத அர்ஜுனனும் பாக்குறாங்க. ஆல்ரெடி திவ்ய தரிசனம் பெற்றவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் யாரு? திவ்ய திருஷ்டி வச்சிருக்கவங்க ஆல்ரெடி ஒருத்தவங்க இருக்கிறாங்க இந்த இந்த இடத்துல. பீஷ்மரா மேம்.
நோ. யோசிச்சு பாருங்க. பிரம்மா. நோ. இது எல்லாத்தையும் இப்ப இங்க குருக்ஷேத்திர போர்க்களத்துல இது நடக்குது இல்ல, பகவான் சொல்றாங்கல்ல, அர்ஜுனன் கிட்ட மட்டும்தானே சொல்றாங்க. நம்ம எல்லாம் எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி இன்னொருத்தவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. மத்தவங்க எல்லாரும் அப்படியே ஸ்டாச்சு ஸ்டாச்சு பொசிஷன். சஞ்சய் சஞ்சய் திருதராஷ்டிரனோட சஞ்சயன் திருதராஷ்டிரர். சஞ்சய். சஞ்சயன். ஹரிபோல் சஞ்சயன். ஏன்னா இது அப்ப இன்னொன்னு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்க பகவத்கீதை வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்துல ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆரம்பிக்கும் போது சொல்லியிருப்பாங்க மாதாஜி, அர்ஜுன விஷாத யோகத்துல அந்த போர் படைகள்லாம் நிற்பாங்கல்ல, அந்த ரெண்டு போர் படைகளுக்கு நடுவில் கொண்டு போய் ரத்தத்தை செலுத்த சொல்லுவாரு அர்ஜுனன். செலுத்த சொல்லி அங்க போய் நின்ன உடனே ரெண்டு பக்கமும் நிக்கிறவங்க எல்லாம் தனக்கு சொந்தம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் அவருக்கு மனசு சஞ்சலம் ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் பகவான் எல்லாரையும் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆக்கிட்டு இந்த கீதோபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அர்ஜுனனுக்கு. பாக்கி யாருமே தே நெவர் நோ வாட் இஸ் கோயிங் ஆன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. வெறும் 45 நிமிடத்துல சொல்லப்பட்டது இந்த பகவத்கீதை. ஓகேவா? அப்ப இதை வந்து யாரு இவங்களோட சேர்ந்து கேட்டது, அர்ஜுனனோட சேர்ந்து கேட்டது யாரு அப்படின்னா சஞ்சயன். சஞ்சயனுக்கு ஆல்ரெடி வியாசர் அவங்களால கொடுக்கப்பட்ட அந்த திவ்ய திருஷ்டி மூலமா அங்க உட்காந்துட்டு, இங்க ஹஸ்தினாபுரம் அரண்மனையில உட்காந்துட்டு அங்க தன்னுடைய ராஜாவாகிய திருதராஷ்டிரருக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதே திருதராஷ்டிர உவாச்ச. ஓகேவா? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே அப்படிதான் ஆரம்பிச்சிருக்கும். திருதராஷ்டிரர் தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினை கேட்குறாங்க. அதோட சரி, அவங்க கேள்வி கேட்ட உடனே சஞ்சயன் எல்லாத்தையும் விவரிக்கிறாங்க. ஸோ இங்கே அர்ஜுனன் பார்க்குற மாதிரி ஆல்ரெடி திவ்ய திருஷ்டி பெற்ற சஞ்சயனுக்கும் இந்த காட்சி அனைத்தும் காண கிடைக்குது. ஓகேவா? எல்லையற்ற முகங்கள் அந்த விஸ்வரூபத்துல ஒண்ணுத்துல மட்டும் என்னென்னலாம் பார்க்க கிடைக்குது பாருங்க. எல்லையற்ற முகங்கள், கண்கள் மற்றும் ஆயுதங்கள். ஓகேவா? எண்ணற்ற நம்பர் ஆஃப் முகம் இருக்கு. அது ஒரு ஒரு முகத்துக்கும் அத்தனை கண்கள், அத்தனை ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும், மல்டிபிள் ஆகிட்டே தான் இருக்கும். அப்புறம் அதுக்குள்ளேயே வேற யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க, பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களையும் தன்னுள் கொண்டது. எல்லாருமே பகவான்குள்ள அடங்கி இருக்கிறாங்க. பார்க்க பரவசமாகவும் அதே சமயம் அச்சமூட்டுவதாகவும் இந்த வடிவம். ஓகேவா? இது நமக்கு பார்க்கும்போது பார்க்க நமக்கு எப்படி இருக்கும், ஆனந்தமா இருக்கும். அப்புறம் நமக்கு கண்ணை கூசும். ஏன்னா கோடி சூரிய பிரகாசம் அவங்க உடம்புலேருந்து வருது. அந்த பிரகாசம் நம்மளோட கண்ணை கூச செய்யும். அப்புறம் அத்தனை ரூபங்கள் அவங்களோட முகத்துல இருக்கிறத பார்த்துட்டு, அப்புறம் அவ்வளோ முகங்கள் இருக்குன்னா அத்தனை கைகள், அத்தனை கால்கள், அத்தனை வாய்கள் எல்லாம் இருக்கும். அத்தனை கைகள்லையும் அத்தனை ஆயுதங்கள் ஏந்திருப்பாங்க. அது எப்படி இருக்கும், பார்க்குறவங்களுக்கு அச்சமூட்டக்கூடியதா இருக்கும். வாயிலேருந்து நெருப்பு கக்கிட்டு வரும். ஓகேவா? ஸோ கோபமான ரூபமும் அதுல கலந்துருக்குது. ஓகேவா? அதனால என்ன ஆகுது, பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் அது பயம் கொள்ள செய்யுது. இந்த விஸ்வரூபத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா, இங்க மெட்டீரியல் வேர்ல்டுல அர்ஜுனன் மட்டும்தான் பார்க்குறாங்க. பட் உயர்லோகங்கள்ல தேவலோகங்கள்ல இருக்கிற அத்தனை தேவர்களும் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பகவான் கிட்ட துதிப்பாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அக்னியானது, இந்த வெளிச்சமானது, இந்த ஒளி பகவான் மேலேந்து பிரவாகமாகி எல்லா அண்ட சராசரம் அத்தனையும் வெளிச்சப்படுத்துது. அத்தனை முனிவர்கள், தேவ ரிஷிகள், தேவர்கள் எல்லாரும் வந்துட்டு பகவான் நின்று கைகூப்பி துதிப்பாட ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்கு பகவான் இந்த மாதிரி ரூபத்தை எடுத்திருக்கிறாங்க, பார்க்க பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணிப்பாங்க தன்னை. இந்த மாதிரி ஒரு ரூபம் எடுத்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு. ஓகேவா? 11.32 ஸ்லோகா. ஸ்ரீ பகவான் உவாச்ச காலோஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவர்த்தோ லோகான் சமாஹர்த்தும் இஹ பிரவர்த்தாஹ ருதேபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏவ ஸ்திதாஹ பிரத்யநீகேஷு யோதாஹ. காலோஸ்மி, காலம் நான். இது இந்த ரூபம் எல்லாத்தையும் இதுல நிறைய அந்த மாதிரி அர்ஜுனோட கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். தன்னுடைய சந்தேகங்கள் அத்தனையும் கேட்பாங்க. இதுல ஏன் இவ்வளோ கோமான முகங்கள், அப்புறம் இந்த வாயிலேருந்து நெருப்பு வர்றது என்ன, நிறைய வீரர்கள் அந்த வாய்க்குள்ள வேக வேகமா போறதுக்கான காரணம் என்ன, இதெல்லாம் அர்ஜுனன் வந்து இத்தனை ஸ்லோகத்துல கேட்டுட்டே வந்திருப்பாங்க. அது எல்லாத்துக்கும் பகவான் கொடுக்கிற பதில் முக்கியமான ஸ்லோகா தான் இதை தட்டிட்டும். காலம் நான். காலம்னா என்ன அப்படின்னா காலன் அர்த்தம். ஓகேவா? எல்லாருடைய உயிரையும் பறிக்க வந்த காலன் நான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். அவரு தான் தோற்றுவிச்சாரு. ஸோ அவருக்கு ஃபுல் ரைட்ஸ் இஸ் ஹேவிங். அது எல்லாத்தையும் டிவைஸ் பண்றதுக்கு அவர்கிட்ட அந்த பவர் இருக்கு. எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். இந்த இடத்துல நடக்க போறது என்ன அப்படின்னா சம்ஹாரம். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். பாண்டவர்கள் 5 பேர் மட்டும் தான் மிஞ்சுறாங்க. பாக்கி எல்லாரையும் பகவான் என்ன பண்ணிடுறாங்க, அழிச்சிடுறாங்க. அப்ப அர்ஜுனன் இன்னும் போர் புரியவே இல்லையே மாதாஜி, அதுக்குள்ள அழிப்பேன்னு பகவான் சொல்றாங்களே அப்படின்னா, இது அடுத்தது.
அடுத்தது ஸ்லோகத்துல பகவான் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, எல்லாமே யாரால நிறைவேற்றப்படுது? பகவானால தான் நிறைவேற்றப்படுது. எப்படி அவரால தோற்றுவிக்கப்படுதோ அப்படிதான் எல்லாமே அவராலே அழிக்கப்பட்டு விடும். ஆனா அது செய்யறதுக்காக ஒரு கருவி தான். இப்ப நம்ம காய் கட் பண்றோம், கறிக்காய் வீட்ல கட் பண்றோம், ஃப்ரூட்ஸ் கட் பண்றோம், ஒரு கத்தி யூஸ் பண்றோம்ல, ஓகேவா? ஸோ அந்த இடத்துல இந்த கத்தி என்ன கத்தியா நறுக்குது? கத்திங்கிற கருவியை வச்சு நம்ம தான் நறுக்கிறோம். ஓகேவா? அது புரிஞ்சு போகணும் நம்ம. அது அப்படியே இந்த இடத்துல ரிலேட் பண்ணி பாருங்க. அர்ஜுனனை வச்சு பகவான் என்ன செய்றாங்க? எல்லாருடைய உயிரையும் பறிக்கிறாங்க. ஸோ காலம் நான் தான் எல்லாரையும் அழிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வாய்க்குள்ள வேக வேகமா அத்தனை வீரர்களும் போவாங்க. அ எல்லாரும் ஒரு பல்கிடுக்கல வச்சு நசுங்கிறத அர்ஜுனால பார்க்க முடியும். அத்தனை வீரர்களும் அது வந்து எப்படி அது பிக்சரைஸ் பண்ணி பாருங்க அப்படின்னா, எல்லாம் நதிகள் அத்தனையும் ஒன்று கூடி எங்கெங்கேதோ ஓடி வர நதி எல்லாம் ஒன்று ஒரு ஒரு டைரக்ஷன்ல ஓடி வரும். எல்லாம் எங்க வந்து ஒண்ணா சங்கமமாயி கலந்துரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கடல்ல வந்து கலக்கும். அந்த மாதிரி எங்கெங்கேதோ வீரர்கள், இது யானை மேல இருக்கிற வீரன், குதிரை மேல இருக்கிற வீரன், வில் வீரன், கதை வச்சுட்டு சண்டை போடுறவங்க அப்படின்னு எல்லாரும் என்ன செய்றாங்க அப்படின்னா வேற வேற டைரக்ஷன்லேருந்து வந்து அத்தனை பேரும் பகவானோட வாய்க்குள்ள போயிட்டே இருப்பாங்க வேகமா. அத்தனை பேரையும் பகவான் தன்னுடைய பற்கிடுக்குல வச்சு நசுக்கிறது அர்ஜுனனால பார்க்க முடியும். இதுல யார் மட்டும் தான் மிச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்களை தவிர உள்ள மற்ற அனைத்து வீரர்களும் அழிக்கப்படுவர். நான் காலம் உலகை அழிப்பவன். நதிகள் கடலை நோக்கி செல்வது போல வீறு கொண்ட வீரர்கள் என் வாய்க்குள் செல்கிறார்கள். பார்த்துக்கோங்க. நதிகள் எல்லா நதியும் கடலை நோக்கி வேற வேற டைரக்ஷன்ல அந்த நதி பூரா கடலை நோக்கி ஒரே நேர்கோட்டில் ஓடுற மாதிரி வீறு கொண்ட வீரர்கள் என் வாய்க்குள் செல்கிறார்கள். அத்தனை வீரர்களும் பகவானோட வாய்க்குள்ள போயிட்டே இருக்கிறாங்க. 11.33 तस्मात्त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् पुङ्क्ष्व राज्यं स्मृतं मयैवैते निहता पूर्वमेव நிமித்தமாத்திரம் பவசவ்யசாச்சின். நிமித்தமாத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கருவி. ஓகேவா? நம்ம எப்படி ஒரு ஃப்ரூட்ஸ் கட் பண்றதுக்கு நம்ம கத்தி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களையும் எதிரி வீரர்கள் அத்தனை பேரையும் அழிக்கிறதுக்கான ஒரு கருவியா நீ இரு, நிமித்த மாத்திரம் நீ ஒரு கருவியா இரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனனை எப்படி கால் பண்றாங்கன்னா சவ்யசாச்சின். சவ்யசாச்சின் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிறந்த வில்லாளின்னு அர்த்தம். அர்ஜுன் வந்து மிகச்சிறந்த வில்லாளி. அது ப்ரூஃப் பண்ணதும் நிறைய இடத்துல நமக்கு அந்த கதையெல்லாம் தெரியும்ல. துரோணாச்சாரியார் அவங்களோட குருகுல வாசத்துல வந்து கௌரவர்களும் பாண்டவர்களையும் போயிட்டு துரோணாச்சாரியர் கிட்ட வந்து போர் வித்தை எல்லாத்தையும் கத்துப்பாங்க. அப்ப அர்ஜுனனுக்கு வந்து வில் வித்தை மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸோ அர்ஜுனனுக்கு வில் வித்தையை நல்லா பழக்கி கொடுப்பாங்க. அப்ப வந்து ஒரு மரத்துல வந்து ஒரு குருவி ஒண்ணு வச்சுட்டு அந்த குருவியோட கண் வச்சிருப்பாங்க. அதை மட்டும் பார்த்து நம்ம வந்து பாயிண்ட் பண்ணி அந்த ஆரோ அடிக்கணும். இதுதான் வந்து அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த டாஸ்க். எல்லாரும் வந்து அடிப்பாங்க. ஒரு துரியோதனனை கேட்கும்போது எனக்கு அந்த மரம் தெரியுது அப்படின்றவாங்க. அடுத்தது இன்னொருத்தவங்களுக்கு கேட்கும்போது எனக்கு அந்த மரத்துல இருக்கிற கிளை தெரியுது அப்படிம்பாங்க. அதாவது ஒரு சர்டைன் டிஸ்டன்ஸ்ல நின்றுட்டு அந்த கிளியை அடிக்க சொல்லும்போது ஒருத்தவங்களுக்கும் அந்த ஃபோக்கஸ் பாருங்க எப்படி அவங்க ஒன்னிச்சு பார்க்கறாங்கங்கிறதுக்கு. அதுல ஒருத்தவங்களும் ஒன்னொன்னு சொல்றாங்க. மரம் தான் ஒருத்தவனுக்கு தெரியும், ஒருத்தவங்களுக்கு கிளை தான் தெரியும், ஒருத்தவங்களுக்கு கிளையில இருக்கிற அந்த கிளி தெரியும். அர்ஜுனனுக்கு தான் அந்த கிளியோட கண்கள் தெரியும். ஏன்னா நமக்கு டார்கெட் என்ன? அந்த கிளியோட கண் அடிக்கணும்னு தான் நம்மளோட குரு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கண் மட்டும் தான் தெரியும். துரோணாச்சாரியார் கேட்பாரு டிவேட் பண்றதுக்காக. உனக்கு கிளி தெரியலையா? கிளியோட முகம் தெரியலையா? சுத்தி இருக்கிற பழங்கள் தெரியலையா? இல்ல. அப்ப என்னதான் தெரியுதுன்னு கிளியோட கண்ணு தான் தெரியுது. ஏன்னா அதுதான் நம்ம அடிக்க வேண்டிய டார்கெட்டுங்கும்போது அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே. அதனால தானே திரௌபதியை போய் அவங்க வந்து சுயம்பரம் பண்ணிட்டு சுயம்பரத்துல ஜெயிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதே என்ன அப்படின்னா தண்ணியில தண்ணியில பார்த்துட்டு அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேல சுத்திட்டே இருக்க அந்த மீனை அடிக்கணும். ஆனா அதை எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா அடிக்கவே முடியாது. நம்மளெல்லாம் விட்டா அது எங்கேயோ போகும். ஆனா தண்ணியில பார்த்து மேல அதை விடணும். அந்த அந்த ஆரோ விடுறது போய் எங்க அடிக்கணும் அப்படின்னா அந்த மீனோட கண் அடிக்கணும். ஓகேவா? அது வந்து யாரால பண்ண முடியுது அப்படின்னா அர்ஜுனனால. ஸோ அர்ஜுனன் பல இடத்துல அவரோட இந்த வில் வித்தை இந்த திறமையை வந்து ப்ரூஃப் பண்ணதுனால பகவானால எப்படி அழைக்கப்படுறா அப்படின்னா சவ்யசாச்சி. சவ்யசாச்சின்னா ரொம்ப மிகச்சிறந்த போர் வீரன், வில்லாளின்னு அர்த்தம். எனவே எழுந்து போரிட தயாராகு. எனவே எழுந்து போரிடனா எல்லாரும் என்னாலே கொல்லப்பட்டுட்டாங்க.
நீ போய் பார்த்துட்ட ஃபுல்லா எல்லாமே கண்ணால காமிச்சிட்டாரு பகவான். ஸோ நீ எழுந்து போரிட தயாராகு. ஆல்ரெடி இறந்து போன டெட் பாடி தான். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் யாரு அப்படின்னா பகவானால கொல்லப்பட்டவர்கள் தான். ஸோ நம்ம அந்த இடத்துல என்ன செய்ய போறோம்? ஜஸ்ட் ஒரு சண்டை மட்டும் தான் போட்டாலே போதும், நமக்கு தான் விக்டரிங்கிறது தெரிஞ்சு போச்சு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கொண்டு விட்டனர். எனது ஏற்பாட்டால் பகவானுடைய திட்டம். ஓகேவா? நம்மெல்லாம் ஒரு பிளான் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்றும் வேலைக்கே ஆகாது. நம்ம எல்லாம் ஒரு பிளான் ஒன்று போட்டோம் அப்படின்னா அந்த பிளான் வந்து சொதப்புறதுல தான் போய் முடியும். சரி, அது சொதப்பிடுச்சேன்னு பிளான் ஏ விட்டுட்டு பிளான் பிக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அது அதை விட சொதப்புற பிளான் போட்டு வைப்போம். ஆனால் பகவானோட பிளான் ஒன் அண்ட் ஒன்லி பிளான். அது என்ன ஆகும்? கரெக்டாக அவங்களோட இது என்னவோ அந்த திட்டம் அவங்களால நிச்சயமா செயல்படுத்தப்பட்டுவிடும். ஸோ எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கொண்டு விட்டனர். எனவே சவ்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஜஸ்ட் உன்னோட வில்ல எடுத்து நீ போர் புரி அப்படின்னு சொல்றாங்க. நிமித்த மாத்திரம் பவ. இவர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். பகவானால ஆல்ரெடி எல்லாருமே ஆல் வேர் டெட். நீ ஒரு கருவியாக மட்டுமே செயல்படு. வெற்றிக்கான புகழை நீ எடுத்துக்கொள் சொல்றாங்க. ஏன்னா சத்திரியனாச்சே, சத்திரியனுக்கு என்ன தேவை? போர்க்களத்துல படைகளோட போர் புரியணும், வெற்றி அடையணும். ஓகேவா? அப்பதான் வந்து அந்த சத்திரிய கடமை நிறைவேறதா அர்த்தம். சரியா? சிறந்த கருவியாக மாறுவது எப்படி? எப்படி இந்த மாதிரி சிறந்த கருவியாக மாற முடியும் அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லை, சாதா அனாலஜி, நம்ம கிச்சன் அனாலஜி தான். ஒரு ஃப்ரூட்ஸையோ வெஜிடபிள்ஸையோ நல்லா கட் பண்ணணும் அப்படின்னா அந்த கத்தி வந்து நல்ல நல்ல ஷார்ப்பனாக இருக்கணும். ஓகேவா? அதோட நுனி வந்து நல்லா கூர்த்திட்டப்பட்டிருக்கணும். ஸோ ஒரு கருவி கூர்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். அதற்கு மனக்கட்டுப்பாடு அவசியம். ஒரு கருவியாக இருந்ததுன்னா அது கூர்மையாக சுத்தமாக நம்ம வச்சுக்க முடியும். நம்ம தான் அந்த கருவின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன செய்யணும்? மனக்கட்டுப்பாடு வேணும். ஓகேவா? கருவி அப்படின்னா அதை நம்ம ஷார்பன் பண்ணா போதும். நம்மளை ஷார்பன் பண்ணிக்கிறோம்னு என்ன அர்த்தம்? ஃபோக்கஸ்டா இருக்கிறோம், கான்சென்ட்ரேட்டடா இருக்கிறோம், அன்டிவேட்டடா இருக்கிறோம். ஓகேவா? அது அனன்யா. அதற்கு மனக்கட்டுப்பாடு அவசியம். இது வந்து ஸ்தூல உடல், சூட்சம உடல், ஆன்மா. இந்த சூட்சம உடல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மனம் இருக்கு பார்த்தியா? அந்த மனத்தை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். என்ன கண்ட்ரோலில் வச்சுக்கணும் மத்தாஜி? பக்தனா வச்சுக்கணும். பகவான் சொல்றாங்க, நம்ம செய்கிறோம். பகவான் கடமையா நமக்கு சொல்றது நம்ம செய்ய போறோம். கருவியா இருந்து செய்ய போறோம். பலன் என்னங்கிறது பகவான் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, இதுல அர்ஜுனனுக்கு இந்த போர் புரிஞ்சா என்ன பலனோ அதை கொடுத்துட்றாங்க பாருங்க. செய்யவே இல்லைன்னா ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு பாருங்க. இதுதான் பகவானோட திட்டம்ங்கிறது. அதே தான் நமக்கும். இப்போ இந்த உடல் எடுத்து வந்திருக்கிற எனக்கும் ஒரு கடமை கொடுத்துருக்குறாங்க. இந்த கடமையை நான் செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பலன் பகவான் எனக்கு ரெடியாக வச்சிருப்பாங்க நான் அனுபவிக்கிறதுக்கு. ஓகேவா? அந்த மாதிரி தான் ஒருத்தவங்களுக்கும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா மனக்கட்டுப்பாடு அவசியம். உணவு பழக்கம். இது என்ன அப்படின்னா, நம்ம இதை சாப்பிட்டு நம்மளோட உடம்புக்கு எனர்ஜி வேணும்ல. நம்ம எதையுமே வந்து செயல்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னா மனம், புத்தி, அப்புறம் உடலோட உடலை வந்து நம்ம எப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல உணவு முறைகள், இது மூலமா நம்ம செம்மையா வச்சுக்கணும். அமைதியோடையும் ஆரோக்கியத்தோடையும் வச்சுக்கணும். அந்த அமைதியும் ஆரோக்கியத்தையும் எது கொடுக்குது அப்படின்னா உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் கொடுக்கும். சாத்வீகமான உணவு எடுத்துக்கிட்டோம்னா அமைதி மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும். இதுவே ரொம்ப காரமான, சூடான, புளிப்பான, பின்னாடி பார்ப்பீங்க இதெல்லாம் 14th 15th சாப்டர்ல பார்ப்போம். நம்ம சாப்பிடக்கூடிய பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட குணங்கள்ங்கிறது மாறும். அப்போ என்ன ஆகும்? நமக்கு ஒரு எதையும் முடிக்கணுங்கிற ஒரு இது, அதான் ராஜசிக்குங்கிறது. ஒரு மாதிரி வேகம். அப்புறம் அது நமக்கு என்ன கொடுக்கும்னா இன்டைஜஷன், வயிற்று வலி, அப்புறம் அதனால நமக்கு மெடிசன் எடுப்போம். அப்புறம் அந்த வேலையை செய்யாமல் நம்ம சோம்பலாக படுத்துருவோம். ஓகேவா? நம்மள அது என்ன பண்ணுது? இன்னும் இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்மளை வந்து உற்சாகத்தை ஊட்டாது. பார்க்க வேணா உற்சாகமா இருக்கும், உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் அது சாப்பிட்ட விட்டு அது நமக்கு கொடுக்குற வேதனைங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அப்ப நமக்கு எங்க உடல் நிம்மதியும் இருக்காது, மன நிம்மதியும் இருக்காது, எல்லாம் போச்சா. ஸோ அது என்ன ஆயிடும்? நம்மளோட உடம்ப சிக்காக்கிட்டு நம்மள சோம்பலா படுக்க வச்சிரும். சோம்பலா படுத்துட்டோம் அப்படின்னா அந்த சோம்பல் பிளஸ் அறியாமை, அது என்ன குணம் அப்படின்னா தாம்சிக் குணம். ஓகேவா? அறியாமை குணம். மூன்றாவது இருக்கிறதுலயே மோசமான குணம் அது தாமச குணம். ஸோ சாத்விக், ராஜசிக், அப்புறம் தமசிக். அதாவது சாத்விக குணம், அதாவது நன்மை. அடுத்தது ராஜசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பேர் ஆர்வம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து தாமசிக்குங்கிறது அறியாமைங்கிற குணம். இவங்களோட சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா கெட்டுப்போன சாப்பாடு, பழைய சாப்பாடு, அப்புறம்
யாராவது சாப்பிட்டுட்டு எச்சில் படுத்தப்பட்ட சாப்பாடு, ஓகேவா? அதெல்லாம் எச்சில் படுத்தப்பட்ட சாப்பாடை சாப்பிடலாம். யாரு பக்தன் எச்சில் படுத்தி கொடுத்தா பகவான் எடுத்துப்பாங்க. நமக்கு வந்து சபரி அவங்களோட கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சபரி வந்து அவங்க வந்து ஒரு ம், வேடுவ பெண்ணுன்னு நினைக்கிறேன். கதை எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவங்க வந்து ஒரு ரிஷியோட இதனால என்ன செய்வாங்க, நீ பகவானை பார்க்கணும்னு நினைக்கிறீல்ல, நீ உன்னோட குடிலேயே நீ வெயிட் பண்ணு, உன்னை பார்க்க ராம பிரான் வருவார் அப்படின்னு சொல்லி அந்த ரிஷி சொல்லிட்டு போவாங்க. ஸோ அதனால அந்த பெண் வந்து காத்துட்டு இருக்காங்க, வயசாயும் காத்துட்டு இருக்கிறாங்க. ராமர் எப்பயாவது நம்ம இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ராமர் வந்துருவாரு, நம்மளோட குடிலுக்கு ராமர் வருவாருன்னு பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி எல்லாம் வைப்பாங்க. அப்புறம் அவர் வந்தா சாப்பிட கொடுக்கணுமேனு அந்த காட்டுல கிடைக்கிற காய்கனிகள் எல்லாம் எடுத்து சேகரிச்சு வைப்பாங்க. பட் அந்த பழம் எப்படி இருக்குமோ, நம்ம கொடுக்குற பழத்துல ஒண்ணு புளிச்சது கசத்ததுன்னு என்ன செய்யணும், எல்லாத்தையுமே கடிச்சு கடிச்சு டேஸ்ட் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து எச்சில் பட்ட உணவை நம்ம அதை எடுத்துக்க கூடாது. அது எப்படி எடுத்துக்கணும், அது பகவானுக்கு நல்ல சாப்பாடா இருக்கா, அது அவருக்கு வாய்க்கு ருசியானதா நம்ம கொடுக்குறோமா அப்படின்னு பாக்குறதுக்காக அவங்க டேஸ்ட் பண்றாங்க, ஓகேவா? ஸோ அந்த உணவு வேற, அந்த எச்சில் படுத்தப்பட்ட உணவுங்கிறது வேற. இது யாராவது கடிச்சிட்டு மீதி வச்ச உணவுன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் தான் இது. அதை எடுத்துக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா இந்த தாமசிக் நேச்சர்ல இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி உணவு கண்டிப்பா ஒரு பக்தன் எடுத்துக்க மாட்டாங்க, இதையும் ஒரு பக்தன் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ பக்தனால ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய உணவு எது அப்படின்னா இந்த பால் பழங்கள் மற்றும் உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய உணவு வகைகள், ஓகேவா? ஸோ முறையான உணவு மற்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது. முறையான உணவுங்கிறது சாத்விக் ஃபுட்டு, பியோர் வெஜ், ஓகேவா? அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது மனதை ஒருமுகப்படுத்த உதவும். இது இந்த ரெண்டும் எதுக்கு அப்படின்னா, மனதை ஒருமுகப்படுத்தினாதானே நம்ம வந்து பகவானுக்கு ஒரு கருவியா நம்ம ஆக்ட் பண்ண முடியும், ஓகேவா? பகவான் நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு கடமையை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, ஏன்னா பலனை பகவான் தந்துடுறாங்க, நம்ம பார்த்தாச்சு. அர்ஜுனன்னு போரே புரியல, பட் அர்ஜுனனுக்கு வெற்றியை தந்துட்டாங்க பகவான். அதுமாரி நம்மளும் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் பகவான் ஒரு பேக்கேஜ் வச்சிருப்பாங்க நமக்கு, ஓகேவா? பட் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கருவியா இருக்கணும், நிமித்த மாத்திரமா இருக்கணும். அப்ப கருவியா இருக்கிறதுக்கு என்ன தேவை, மனதை ஒருமுகப்படுத்தணும். மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கு என்ன தேவை, முறையான உணவு பழக்கமும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுறதும். பிரம்ம முகூர்த்தம்னா எது மாத்தாச்சுன்னா விடிய காலையில 4 மணி அந்த டயத்துல எஞ்சி பகவானை நம்ம தரிசனம் பண்ணி பகவானோட நாமாக்களை ஸ்மரணம் பண்றது மூலமா, நினைக்கிறது மூலமா, பகவானை கீர்த்தனம் பண்றது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா பகவானுக்கு பிடித்தமான பக்தனா ஆக முடியும். இப்ப இது வந்து நேர மேலாண்மை. நமக்கு வந்து நமக்கு விதிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதுல வந்து எது முக்கியம், எது அவசரம், எது முக்கியம் இல்லை, எது அவசரம் இல்லை அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு, ஓகேவா? எல்லாத்தையும் எல்லா நேரமும் எல்லாரும் செய்ய மாட்டோம். சம்டைம்ஸ் இப்ப வந்து இப்ப 7 to 8 கிளாஸா நீங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தா கூட இல்ல இல்ல நம்ம 8-10க்கு மேல வச்சுப்போம். இத்தனை பேரும் அப்படித்தானே வந்து உட்காடுறீங்க, எல்லாருக்குமே ஒர்க் இருக்கும். ஆனா என்ன செய்றீங்க, அந்த 7 to 8-10 நம்ம இங்க இருந்துருவோம், இதை முடிச்சுட்டு நம்ம அப்புறம் போவோம். அப்ப இதை என்னமா வைக்கிறீங்க, முக்கியமா வைக்கிறீங்க, ஓகேவா? ஸோ இந்த நேரத்துல செய்ய வேண்டிய வேற ஒரு விஷயத்தை என்ன செய்றீங்க, கொஞ்சம் ஒத்தி வைக்கிறீங்க, ஓகேவா? அந்த மாதிரி நமக்கு விதிக்கப்பட்ட விஷயங்கள், நம்ம செய்ய வேண்டிய டாஸ்க்னு சிலதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எந்தெந்த கேட்டகரியில வைக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எப்போதும் நெருக்கடி நிலையில் வாழ்கிறோமா அல்லது திட்டமிட்டு வாழ்கிறோமா, அது நம்ம பார்க்கலாம் இப்ப. முக்கியம். மொத்தம் 4, ஒரு ஒரு ஸ்கொயரை 4ஆ பிரிச்சிருக்காங்க, ஒரு ஒரு கால் பகுதியா பிரிச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல வந்து முக்கியம் அவசரம் 2 இருக்கு. அடுத்ததுல முக்கியம் அவசரம் இல்லை. இந்த ரெண்டாவது என்ன அப்படின்னா முக்கியம் அவசரம் இல்லை இதுல போடுங்க. இதுல வந்து முக்கியம் இல்லை ஆனால் அவசரம் இதுல போடுங்க. இதுல முக்கியமும் இல்லை அவசரமும் இல்லை, ஓகேவா? இதுல இதை போடுறோம். ஆபத்தான கட்டம் எதுன்னா அந்த 1, 3 அந்த 4 கட்டத்துல 1ஆம் நம்பர் கட்டமும் 3வது நம்பர் கட்டம் தான் ரொம்ப ஆபத்தான கட்டங்கள். என்ன அப்படின்னா மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு விஷயம் நம்ம செஞ்சே ஆகணும், அவசரம், அ, செஞ்சே ஆகணும்னா இம்பார்ட்டண்ட்டான விஷயம் முக்கியம். அப்புறம் அவசரம், உடனே செஞ்சாகணும், இம்மீடியட்டா டூ த டாஸ்க் இம்மீடியட்லி, ஓகேவா? இந்த மாதிரி ஆஃபீஸில் கொடுப்பாங்க. அப்புறம் எக்ஸாம் ஹால் அங்கே வச்சுட்டு இருக்கும்போது இந்த கொஸ்டின் நம்ம இப்போ முடிச்சே ஆகணும், இன்னும் 10 மினிட்ஸ் மோர் அப்படின்னு இன்விஜிலேட்டர் சொல்லிட்டு போகும்போது நம்ம என்ன செய்வாங்க பசங்க, அப்பதான் வேக வேக வேகமாக ஆன்சர் எழுதிட்டு இருப்போம் நம்ம, ஓகேவா? ஸோ அது நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ், மன உளைச்சலை உண்டு பண்ணும், ஓகேவா? இப்போ நாளை தேர்வு இருக்கு, அப்புறம் மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்கு அப்படின்னா அதை நம்மளால என்ன பண்ண முடியாது, தள்ளி போட முடியாது. எக்ஸாமும் சரி, மெடிக்கல் எமர்ஜென்சியும் சரி, முக்கியத்துலேயும் முக்கியம், அவசரத்துலேயும் அவசரம், ஓகேவா? அதை செஞ்சே ஆகணும். அடுத்தது முக்கியம் இல்லை ஆனால் அவசரம். அதாவது நமக்கு வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை என்ன பண்ணுது, கவனச்சிதறல் பண்ண விடுது. இந்த ஃபோனை எடுத்து நம்ம பேசலாம்,
ஆனா வந்து பேச வேண்டிய அளவுக்கு முக்கியமான ஃபோன் கால் அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அதை எடுத்துடுறோம் அப்படின்னா அதை என்ன பண்ணிடுறோம், இங்க முக்கியமா என்ன இருக்குதோ அதை விட்டுட்டு முக்கியம் இல்லாத அது மேல நம்ம என்ன செய்றோம், கவனத்தை சிதறடிச்சிடுறோம். ஓகேவா? ஸோ ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மூணாவது என்ன அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன். அடுத்தது போவோம். வீணடிக்கப்படும் வாழ்க்கை. வாழ்க்கையின் நோக்கத்தை வீணடிக்கப்படும் வாழ்க்கை எது அப்படின்னா இந்த 4வது கட்டத்துல இருக்கிறது தான் வாழ்க்கை கம்ப்ளீட்டா வீணாகுது. 4வது கட்டம் என்ன? முக்கியமும் இல்லை, அவசரமும் இல்லை. ஏன்னா நம்ம ரொம்ப அதான் ஒரு ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் நம்ம பண்றோம்னு அர்த்தம். என்ன அப்படின்னா டைம் பாஸ்க்காக டிவி பார்க்கறது, அப்புறம் சும்மா ஏதாவது காசிப் பண்றது யார்ட்டையாவது, அப்படி இல்லையா இந்த சமூக வலைத்தளங்கள் அதான் சோஷியல் மீடியாலாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது இல்லை நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்க்ரால் பண்ணால் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். 1 ஹவர் ஆனாலும் நம்ம அதை சார்ஜ் போனால் மட்டும்தான் வைப்போம் கீழே மொபைலை. ஓகேவா? ஸோ அதெல்லாம் என்ன, அதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது என்ன, நம்ம தெரிஞ்சுட்டு ஏதாவது ஒன்று அதுலேருந்து செயல்படுத்த போகிறோமா, எல்லாமே வேஸ்ட் ஆஃப் டைம். அப்போ அதில் என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமும் இல்லை, அப்புறம் அதை அன்னைக்குள்ளே அதை பார்த்தே ஆகணுங்கிற அவசரமும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் இருக்க போகுது, நீங்கள் இன்னும் 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாலும் அதெல்லாம் இருக்க தான் போகுது. ஓகேவா? அல்லது அதை விட இன்னும் கொஞ்சம் வர்ஸ்டான ஒரு விஷயம் அதில் இருக்க தான் போகுது. ஸோ அது அவசரமும் கிடையாது, முக்கியமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் நேரத்தையும் அது வீணடிக்குது. ஸோ அந்த 4th குவாட்ரண்ட்டும் என்ன அப்படின்னா வேஸ்ட்டு. அப்போ இன்னும் ஒன்று என்ன இருக்கு மிச்சம், செகண்ட் குவாட்ரண்ட் என்னன்னு பார்ப்போம். வெற்றியாளரின் வெற்றியின் ரகசியம். ஒரு வெற்றியாளர் என்ன செய்றாங்க அப்படின்னா முக்கியமானது என்னவோ அதை எடுத்துப்பாங்க, அப்புறம் அவசரப்பட வேண்டாம் ஆனா அது செய்யணும். ஓகேவா? நிதானமா பண்ணுவோம் ஆனா அது ரொம்ப முக்கியம். சொல்லி கொடுப்பாங்கல்ல சில ஃபைல, அவசரம் இல்லை, நிதானமா பாருங்க, ஆனா ரொம்ப முக்கியம், நாளைக்கு இல்லை நாளன்னைக்குள்ள எனக்கு அதை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கவனிச்சுக்கோங்க. அதுதான் அவசரம் இல்லை ஆனால் முக்கியம் அப்படின்னா என்ன அர்த்தம், குவாலிட்டி. குவாலிட்டி அந்த இடத்துல நம்ம பெருசா பார்க்குறோம். அப்புறம் பிளானிங். சரியா? அதுல எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி படிப்பு, உடற்பயிற்சி, ஜெபம். இது 3மே பாருங்க ரொம்ப முக்கியம். படிப்பு முக்கியம். படிக்கிற ஸ்டூடெண்ட்டா இருந்தாங்கன்னா அவங்களோட அந்த மெட்டீரியல் லைஃப்ல அவங்க படிக்க வேண்டிய படிப்பு முக்கியம். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் இங்கே பகவத்கீதையை படிக்கிறது முக்கியம், பகவானை புரிஞ்சுக்கிறது முக்கியம், பாகவதம் படிக்கிறது முக்கியம். ஓகேவா? அதுக்கு புக் வாங்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அடுத்தது என்ன, உடற்பயிற்சி. ஓகேவா? அதை உடலை பேணி பார்க்கணும், பாதுகாக்க முடியும். உடலை பேணி பாதுகாத்தா தான், ஏன்னா உடலை நம்ம வந்து வீணடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே அறியாம உடலுக்குள்ள நம்மளோட இருக்கக்கூடிய பகவானையும் சேர்த்து நம்ம என்ன பண்றோம், துன்புறுத்துறோம்னு அர்த்தம். சரியா? ஸோ உடற்பயிற்சி மிக முக்கியம். அப்புறம் நாம ஜெபம். அப்பதான் பகவானை நம்மளோட இன்னும் நெருக்கமா கொண்டு வர முடியும். ஸோ இது 3மே என்ன அப்படின்னா முக்கியம். ஆனா இது 3த்தையும் இன்னைக்கு காலையில 7 மணிக்குள்ள செஞ்சிரு, 10 மணிக்குள்ள செஞ்சிரு, இல்ல அவசரம் இல்லை. பட் நிதானமா செய்யுங்க, செய்யணும். குவாலிட்டியை செய்யுங்க. ஜெபத்தை முடிக்கணும் அப்படிங்கிற அவசரத்துல நம்ம ஜெபம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நடுவுல நாமாக்களை நம்ம மிஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அப்படி நாமாவை மிஸ் பண்ணி இப்போ என் பேரு இதுதான் அப்படின்னா அந்த பேரை அப்படி கூப்பிடாம வேற மாதிரி கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு மாதிரி மனசு சங்கடமா இருக்கும்ல. ஓகேவா? என்னடா நம்மளோட பேர் இப்படி தப்பா கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன செய்வோம், இல்ல இல்ல இதை இப்படி ஸ்பெல் பண்ணணும், இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து சொல்ல வைப்போம்ல. ஒரு சாதாரண ஒரு ஜீவராசியா இருக்கக்கூடிய நம்மளோட பேருக்கே நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும்போது பகவானோட நாமாவை சொல்லும்போது அதுல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அபராதம் எதுவும் பண்ணிடக்கூடாது. ரொம்ப கரெக்டா நம்ம உச்சரிக்கணும், அப்பதான் பகவானை திருப்திப்படுத்துறோம்னு அர்த்தம். ஓகேவா? சோ அவசரம் இல்லாம நிதானமா ஆனா முக்கியமா செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுல இருக்கு அப்படின்னா இந்த 2வது கட்டத்துல. அது நம்மளுக்கு என்னத்தை தருதுன்னு பாருங்களேன், அமைதியை கொடுக்குது, வளர்ச்சி, ப்ராக்ரஸ் ஆகிறோம். நம்ம எதுல ப்ராக்ரஸ் ஆகிறோம், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் அந்த growth இருக்கு பார்த்தீங்களா, அது நம்ம கிட்ட அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸ்பிரிச்சுவல் growth உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இறைவனின் சிறந்த கருவியாக மாறுதல். அப்போ இந்த வளர்ச்சி இருந்ததுனாலே நம்மளால என்ன செய்ய முடியும், பகவான் பணித்த ஒரு செயலை நம்மளால திருப்பி கொடுக்க முடியும். இதை தான் சொல்லியிருக்கிறாங்க, இதுதான் நமக்கு விதிக்கப்பட்டிருக்க கடமைங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தோணிடும். அதனால என்ன செஞ்சிருவோம், இது விதிக்கப்பட்ட கடமை, ஸோ இதை முடிச்சிருவோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தோணும். அப்போ ஒரு ப்ராப்பரான ஒரு ரிசல்ட் நம்ம கொடுக்கறதுக்கு ஒரு முனைப்பா செயல்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வெற்றியின் ரகசியம். இந்த 2வது கட்டத்தில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறது அதுதான். ஸோ முக்கியம் அவசரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். முக்கியம் இல்லை ஆனால் அவசரம் ஆமா, முக்கியம் இல்லை ஆனால் அவசரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு நம்மளோட டயத்தை கில் பண்ணிடும் அது. ஓகேவா? நமக்கு டயத்தை கில் பண்ணிடும், நம்மளை வந்து நம்மளோட தோல்வியோட எண்டுக்கு கொண்டு போய் விட்டுரும் நம்மள. ஒரு நல்ல விஷயத்துல நம்மள வந்து உள்ளர் நுழையவே விடாது, இன்டரப்ட் பண்ணி
பண்ணிக்கிட்டே இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமும் இல்லாத, அவசரமும் இல்லாத ஒரு விஷயங்களை பார்த்து பார்த்து நம்மளோட வாழ்க்கை, அந்த டைம் எல்லாத்தையும் நம்ம பாழாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கட்டம் தான் நமக்கு முக்கியமான கட்டம். இதுதான் வெற்றியை நோக்கி நம்மளை அழைச்சிட்டு போற கட்டம். இதுதான் பகவான் நமக்கு அந்த இடத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் கருவியாக வாழுங்கள். இறைவன் காலமாக அனைத்தையும் தீர்மானிக்கிறார். பகவான் தான் இந்த இடத்துல என்ன அப்படின்னா காலன். ஓகேவா? எல்லாத்தையும் அவங்க தான் அழிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிடுறாங்க, எல்லா திட்டமும் அவங்களால போடப்பட்டுடுது ஆல்ரெடி. ஒன்று ஃபார்ம் பண்ணும்போதே அதோட எண்டு எக்ஸ்பைரி டேட்டும் சேர்த்து எழுதிடுறாங்க. நமது கடமை சரியான கருவியாக செயல்படுவது. பகவான் என்ன நினைச்சு நம்மள இங்க அனுப்பியிருக்காங்களோ அதை நம்ம செஞ்சிடணும். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த மன ஒருமைப்பாடுங்கிறது வேணும். மன ஒருமைப்பாடை எது கொடுக்கும்னா சாத்விக ஃபுட்டு கொடுக்கும். அப்புறம் இந்த டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது சாத்விக உணவு மற்றும் நேர மேலாண்மை. இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம பகவானோட கருவியா நம்மளை சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஹரே கிருஷ்ணா. पंचतंत्र महामंत्रम। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णववृंद की जय। अनंतकोटि भक्तवृंद की जय। श्रील प्रभुपाद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण महामंत्र की जय। श्री चैतन्य महाप्रभु की जय। भगवत गीता और भागवत ग्रंथों की जय। श्री श्री राधा गोविंद की जय। अयोध्या श्री लालल्ला की जय। गौर प्रेमानंदा हरि हरि बोल। क्विज பண்ணிடுறோம். ஜெய் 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 ஜெய். சாமா நல்லாச்சா? உனக்கு கூட சொல்ல பெருசா ஆன்சர் பண்றவங்க மட்டும் அன்மியூட் பண்ணுங்க, பாக்கி எல்லாரும் மியூட்ல இருங்க ப்ளீஸ். கண்டிப்பா. கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அத்தியாயம் 11 உலகளாவிய வடிவம். ஓகேவா? இந்த ஒன்று விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். இந்த யோகம் பேர் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், உலகளாவிய வடிவம், யூனிவர்சல் ஃபார்ம். பகவானுடைய யூனிவர்சல் ஃபார்ம் இதில் பார்த்துருவோம் நம்ம. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பரமபுருஷனான கிருஷ்ணரின் மேன்மையை அறிந்திருந்தும் அர்ஜுனன் இறைவனின் விஸ்வரூபம் ஏன் காண விரும்பினான்? ஆப்ஷன் ஏ, உறுதி செய்வதற்காக அண்ட் அவரது தனிப்பட்ட விருப்பம் காரணமாக. ஆப்ஷன் பி, கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை மற்றவர்களை நம்ப வைக்க. ஆப்ஷன் சி, இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக. ஆப்ஷன் டி, இவற்றில் எதுவும் இல்லை. ஆப்ஷன் பி. ஹரிபோல். கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக. தேங்க்யூ. செகண்ட் கொஸ்டின், கிருஷ்ணரின் தெய்வீகத்தை நிலைநாட்ட உலகளாவிய விஸ்வரூபத்தை காட்டுமாறு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் ஏன் கேட்டார்? கிருஷ்ணரின் போதனைகளை மற்றவர்கள் ஏற்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக கேட்டாங்க. கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாக கருதி விடுவார்கள் அப்படிங்கிறதுக்காக கேட்டாங்க. அவன் கிருஷ்ணருக்கு சமமாக முடியும் என்று எப்போதும் சவால் விடுவாங்க. யாராவது ஏமாளிகள் மற்றவங்கள சவால் விடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கேட்டாங்க. ஆப்ஷன் 4, மேலே உள்ள அனைத்தும். ஐ திங்க் 3, தேர்ட் ஆப்ஷன். ஆப்ஷன் 4. கிருஷ்ணரின் போதனைகளை திருப்பி ஆப்ஷன் சொல்றேன். திருப்பி எஸ், கிருஷ்ணரின் போதனைகளை யாரும் ஏற்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக, கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாக கருதி விடுவார்கள் அப்படிங்கிறதுக்காக, அப்புறம் யாரேனும் ஏமாளி நான் தான் கடவுள், என்னாலையும் கிருஷ்ணருக்கு சமமாக இருக்க முடியும் அப்படின்னு சவால் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. ஆப்ஷன் 4, மேலே உள்ள அனைத்தும். மேலே உள்ள அனைத்தும். ஹரிபோல். மேலே உள்ள அனைத்தும். கிருஷ்ணரின் கருணையை
நாம் எவ்வாறு அடைய முடியும்? ஓகேவா? பகவானுடைய கருணையை நம்மளால எப்படி பெற முடியும்? சரணாகதி மற்றும் பக்தி செய்வதன் மூலம், தினமும் கோயிலுக்கு செல்வதன் மூலம், பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்குவதன் மூலம், பகவத்கீதையை சுய ஆய்வு செய்வதன் மூலம். ஏ சரணாகதி பக்தி செய்வதன் மூலம். சரணாகதி பக்தி ஹரி செய்வதன் போல். மூலம். எஸ் எஸ். ஆப்ஷன்ஸ் புரிஞ்சுதானே பதில் சொல்றீங்க? ஹரி ஆமா, போல். அப்படிதானங்க சொல்ல முடியும். ஆப்ஷன்ஸ் புரிஞ்சாதானே சொல்ல முடியும். எஸ். இல்ல ஏன் பகவத்கீதை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோர்த் ஆன்சரை யாரும் இல்ல சொல்லலையே, இல்ல இல்ல அதனால இல்ல பார்த்தேன். நம்மளோட இதோட தத்துவமே சரணாகதி தத்துவம் தானுங்களே. எஸ் எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்டா சொல்றீங்க. கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவம் ஆன்மீக வானத்தில் நித்தியமாக இருக்கிறதா? ஆம், இல்லை, இருக்கலாம், மேலே உள்ள அனைத்தும். மாதாஜி திருப்பி சொல்லுங்க. இன்னொரு முறை question கிருஷ்ணரின் கொஞ்சம் பிரபஞ்ச சொல்லுங்களேன். வடிவம். இன்னொரு முறை சொல்லுங்க மாதாஜி. சொல்றேன். கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவம் இது பேர் தான் இந்த விராட் ஸ்வரூபம்னு சொன்னோம்ல, இதுதான். இந்த விஸ்வரூபம் வந்து ஆன்மீக வானத்தில் நித்தியமும் இருக்கிறதா? ஆம், இல்லை, இருக்கலாம், மேலே உள்ள அனைத்தும். இல்லை. இல்லை. ஏன் இல்ல? எதனால இல்லைன்னு சொல்றீங்க? அது வந்து நீங்க சொன்ன மாதிரி அதுல வந்து நிறைய கோர வடிவங்கள் வந்து நம்ம புறக்கண்ணுக்கு தெரிய வேண்டாம் இல்லையா, தெரியாது வேற இல்லையா, அதுதான் அப்படியா? இல்ல மாதாஜி. ஆ. இது வந்து இந்த விராட் ரூபம் வந்து எங்க பகவான் காமிச்சாங்க? போர்ல போர் எங்க நடக்குது? கிருஷ்ணன் வரலாற்று குருஷேத்திரத்துல. குருஷேத்திரம் எங்க இருக்கு? குருஷேத்திரம் யுத்தம் நடக்கிறப்ப ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் அந்த ரூபம். இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த பிரச்சனை, இந்த சண்டை, இந்த பூமியில குருஷேத்திரம். நடக்குது. இல்ல நடக்குது. பூமின்னா எது? இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. ஓகேவா? இந்த பௌதிக உலகத்துல. சோ விராட் ஸ்வரூபம் என்ன அப்படின்னா பௌதிக உலகம் சம்பந்தப்பட்டது. ஓ அப்ப ஆன்மீக வானத்துல அதுக்கு இடமே கிடையாது. அங்க பகவான் எப்படி இருக்காங்க? ஷியாமசுந்தர ரூபத்துல சாந்த இருக்காங்க. ஸ்வரூபம். சாந்த சுரபி. அந்த ரூபம் பேரே என்ன அப்படின்னா ஷியாமல சுந்தர ரூபம். ஷியாமல சுந்தர ரூபம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கால் அப்படி விளைச்சிட்டு இடுப்பு லேசா விளைச்சா மாதிரி கையில புல்லாங்குழல் வச்சுட்டு இருப்பாங்க. கருநீளத்துல அப்புறம் இடுப்புல வந்து பீதாம்பரம், மஞ்சள் கலர் பீதாம்பரம் உடுத்தி இருக்கிற அந்த ரூபம் தான் வந்து பகவானுடைய நித்தியமான ஆன்மீக ரூபம். அதுதான். ஓகே, ஆன்மீக உலகத்துல அவங்களோட ரூபம் வந்து அதுதான். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஷியாம சுந்தர ரூபம்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ ஆன்மீக உலகத்துல இது தெரியுமா? தெரியாது. இல்லை. ஆப்ஷன் இல்லை. எஸ் இல்லை. கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை யாரால் பார்க்க முடியும்? பார்க்க விரும்பும் அனைவராலையும் பார்க்க முடியும். இறைவனின் அனைத்து பக்தர்களும் மனத்திற்குள் தரிசிக்க முடியும். அதை காணும் சக்தியை கிருஷ்ணர் அளிக்கும் பக்தர்களால் மட்டுமே பார்க்க முடியும். அதை யாராலையும் பார்க்க முடியாது. செகண்ட் ஆப்ஷன். ஆன்சர் சி சொன்னது யாரு? பி சொன்னது யாரு? பி சொன்னது பிரபாகரன் மாதாஜியா? ஆமாங்க. பி சொன்னீங்க. சி சொன்னது யாரு? பாபு பிரபுஜியா? தனலட்சுமியா? தனலட்சுமி மாதாஜி சொன்னீங்களா? சி ஆப்ஷன் கரெக்ட். ஏன்னா அதை காணும் சக்தி. அதை பார்க்கணும்னு ஆசை இருக்கு. இப்ப உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும், எனக்கும் அந்த ஆசை இருக்கும், அர்ஜுனனுக்கும் அந்த ஆசை இருந்தது. அதுதான் ஆப்ஷன் பிங்கிறது. மாதாஜி நீங்க பிரபாகரன் மாதாஜி சொன்னீங்களா, இறைவனின் அனைத்து பக்தர்களுக்கும் மனசுக்குள் தரிசிக்க முடியும். பட் அந்த ரூபத்தை வந்து மனசுக்குள்ள தரிசிக்க முடியும், வெளியில தரிசிக்க முடியுமாங்கிறது அந்த கேள்வி. ஓகேவா? அப்ப என்ன, பகவானுடைய அந்த கடாக்ஷன் நம்மள்ட்ட இருந்தா மட்டும்தான் நம்மளால தரிசிக்க முடியும். சரிங்களா? சோ அப்ப ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். எஸ். ஆறாவது கொஸ்டின். கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை காண எப்போதும் ஆர்வமுள்ள பக்தர்கள் யாரும் இருக்கிறார்கள்? இது இந்த ஸ்டேட்மெண்ட் உண்மை, பொய்? கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை, கேள்வி திருப்பி கேட்கிறேன். கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை காண எப்போதும் ஆர்வமுள்ள பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த ஸ்டேட்மெண்ட் உண்மை, பொய்? பகவானோட அவ்வளோ அழகான சௌமிய வப்பர் இருக்கும்போது மாதாஜி உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பகவானோட இந்த ஒரு என்ன சொல்றது விஸ்வரூப சந்தர்ஷனம் தான் உங்களுக்கு தேவையா? அதை பார்க்கறதுக்கு நமக்கு எங்கேன்னு எங்க பாப்பீங்க நீங்க? ஆனா அவரோட 200 ரூபம் எவ்வளவு அழகா, சௌமிய வப்பூர் சொல்றதே எவ்வளவு ஒரு அழகான ஒரு ரூபம் காட்டும் போது பகவான், நீங்க ஏன் இதை பார்க்கணும்னு விருப்பப்பட போறீங்க?
ஸோ ஒரு பக்தனானவனுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்டாங்க. அர்ஜுனன் பக்தன்கிற முறையில தான் கேட்டாங்க. பெருமைப்பட்டு தான் கேட்டாங்க. பட் எதுக்காக கேட்டாங்க? அந்த பிஹைண்ட் தட் அந்த கொஸ்டினுக்கு அந்த டவுட்டுக்கு பின்னாடி ஒரு ரீசன் என்ன? ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து கேட்டதுக்கான மெயின் ரீசனே என்ன அப்படின்னா, மற்றவர்கள் யாரும் நான் தான் பகவான் வந்துடக்கூடாது. அப்புறம் பகவானோட தனித்தன்மை என்ன அப்படிங்கிறத பின்னாடி வரக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் புரிய வைக்கணுங்கிறதுக்காக கேட்டாங்க. அதை பார்க்க விரும்பணும்னு கேட்கல. ஸோ ஒரு தூய பக்தனுக்கு எது விருப்பமா இருக்காது? பகவானோட இந்த விராட் ஸ்வரூபத்தை பார்க்கறது விருப்பமா இருக்காது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொய். சரியா? புரிஞ்சதில்ல? அடுத்தது டேஷ் காரணமாக அர்ஜுனன் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் பகவானின் பிரபஞ்ச வடிவத்தை காண முடிந்தது. அர்ஜுனன் குடும்ப பரம்பரையின் காரணமாக அவனால் பார்க்க முடிந்தது. பாண்டவர்களின் பக்தியின் காரணமாக பார்க்க முடிந்தது. கிருஷ்ணரின் அசாத்திய ஆற்றல் காரணமாக பார்க்க முடிந்தது. ஒரு பெரிய போர் வீரன் அதனால் பார்க்க முடிந்தது. பாண்டவர்களோட பக்தி. பாண்டவர்களோட பக்தி எங்க மாதாஜி வந்தது? நீங்க செகண்ட் ஆப்ஷன்ல சொன்னீங்களோ? இல்ல நான் நான் சொன்னேன் சரி. ஓகே, அதெல்லாம் புரிஞ்சிருச்சு. பட் அங்க பாண்டவர்களே யார் வந்தாங்க? அர்ஜுனன் மட்டும்தான் இப்போதைக்கு அர்ஜுனன். பகவானோட சரி, சரி. சோ பாண்டவர்களோட பக்திங்கிற ஆப்ஷன் அந்த இடத்துல வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அர்ஜுனனோட அர்ஜுனர் பக்தினா மட்டும். கூட ஆ, கன்ஃபியூஸ் ஆகலாம் நீங்க. சரியா? சரி, சரி. பாண்டவர்கள்ங்கும் போது இந்த இடத்துல வந்து 5 பேரும் வந்துருவாங்க. மேட்டரே இல்ல. அந்த இடத்துல அது மேட்டரே இல்ல. சோ சரி, சரி. அர்ஜுனனின் குடும்ப பரம்பரையும் அங்க மேட்டர் கிடையாது. ஒரு ஆ, பெரிய போர் வீரன் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருவாரா? அதுவும் இல்ல. கிடையாது. கிருஷ்ணருடைய அசாத்திய ஆற்றல் இருந்ததுனால தான் அர்ஜுனன் என்ன பண்றாங்க? அதை பார்க்கணும்னு விரும்புறாங்க. ஓகேவா? ஏதாவது ஒண்ணு இருந்தா தானே மாதாஜி காட்ட முடியும். சரியா? இப்ப நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகேவா? இப்ப நீங்க உடனே வாங்க என் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னா பஸ் இருந்தா தானே நீங்க கிளம்பி வருவீங்க. ஓகேவா? ம், ம். ட்ரெயின் இருந்தா தான் கிளம்பி டிக்கெட் வேணும்ல, அது இருந்தா தானே கிளம்பி வருவீங்க. ஓகேவா? அந்த மாதிரி அது குடுக்கறதுக்கான ஆற்றல் அங்க யாருக்கிட்ட இருந்தா தானே இங்க அர்ஜுனன் கேட்கவே முடியும். ஸோ பகவானால அதை காட்ட முடியும் அப்படிங்கறனால அர்ஜுன் கேட்குறாங்க. அப்ப இங்க பதில் என்ன? பகவானுடைய ஆற்றல். அந்த அசாத்திய அந்த ஆற்றல் இருக்கிறதுனால தான் அர்ஜுனனால இதை பார்க்கவே முடிஞ்சது. அவர் காட்டுறாரு, இவர் அதனால பார்க்கறாரு. ஓகேவா? புரிஞ்சதில்ல? ம். எஸ். தூய பக்தர்கள் எப்போதும் எதனால் ஈர்க்கப்படுகிறார்கள்? கிருஷ்ணரின் அன்பான அம்சங்கள், கிருஷ்ணரின் விஸ்வரூபம். ஆப்ஷன் சி மேலே உள்ள எதுவும் இல்லை. அன்பான பக்தர் மாதாஜி. அன்பான Option A. அம்சங்கள். கிருஷ்ணரின் அன்பான அம்சங்கள் அது காரணமா எது பக்தர்கள் எதனால ஈர்க்கப்படுறாங்க? அன்பான அம்சத்தினால ஈர்க்கப்படுறாங்களா? விஸ்வரூபத்தினால ஈர்க்கப்படுறாங்களா? அன்பான அம்சங்கள். ஹரிபோல். 9th கொஸ்டின். சஞ்சயன் பரமாத்மாவின் பிரகாசத்தை டேஷுடன் ஒப்பிடுகிறார். ஒரு பெரிய மைதானத்தை ஒளிர செய்யும் பெரிய லைட் வெளிச்சம் அதோட ஒப்பிடுறாரு. நூற்றுக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்கின்றன அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் ஒப்பிட்டு சொல்றாரு. ஆள்மாறாட்டம் செய்பவர்களால் உருவான பிரம்ம பிரகாசம் அதோட ஒப்பிடுறாரு. மேலே உள்ள எதுவும் இல்லை. ஆன்சர் சூரிய ஒளியோட. ஹரிபோல். நூற்றுக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்துல வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த வெளிச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன்ட்ட சொல்லுவாங்க. ஹரிபோல். 10th கொஸ்டின். குருஷேத்திர போர் யாரின் திட்டப்படி நடந்தது? கௌரவர்கள், பாண்டவர்கள், ஹஸ்தினாபுரத்தின் தலைவர்கள், பகவானின் திட்டம். பகவானின் திட்டம். பகவானின் திட்டம். ஹரிபோல். பகவானின் திட்டம். அவங்க திட்டம் போட்டா மட்டும்தான் அது நிறைவேறும். நம்ம எல்லாம் திட்டம் போட்டோம்னா அது எல்லாம் என்ன ஆகும்? ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. டவுட்ஸ் இருக்கா? கேளு.